சீசன் 1ல அந்த வால்ஸ்ல இருக்கிற பெயிண்டிங்ஸை வச்சு அடுத்து என்ன கேம் அப்படின்னு நம்ம கண்டுபிடிச்சிருப்போம். அதே மாதிரி சீசன் 2ல இருக்கிற வால்ஸோட பெயிண்டிங்ஸை வச்சு பார்த்தோம் அப்படின்னா மங்கி பாஸ், ஹியூமன் செஸ், யுனோரி அப்படிங்கிற கேம்ஸ் எல்லாம் வரலாம் அப்படின்னு ஒருத்தர் சொல்லியிருக்கிறாரு. இன்னோரி அப்படிங்கிறது என்ன கேம்னு எனக்கு ஐடியா இல்ல. இன்கேஸ் உங்களுக்கு தெரிஞ்சிருந்தது அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்க. இதுக்கு டைரக்டர் என்ன ரிப்ளை பண்ணியிருக்கிறாரு அப்படின்னா, ஆமாப்பா சீசன் 1ல நெக்ஸ்ட் என்ன கேம் வரப்போகுது அப்படின்னா அந்த வால்ஸ்ல இருக்க பெயிண்டிங்ஸ் மூலயமா நான் ஒரு ஈஸ்டர் எக்ஸை வச்சிருந்தேன். ஆனா அதையே நான் மறுபடியும் சீசன் 2க்குலாம் பண்ண மாட்டேன். சீசன் 2ல இருக்கிற வால் பெயிண்டிங்ஸ்க்கும் அந்த கேம்ஸுக்கும் எந்த ஒரு கனெக்ஷனும் இல்ல அப்படின்னு சொல்லிட்டாரு. ஒருவேளை இவர் சொல்றது உண்மையா இருக்குமோ? அதே மாதிரி சீசன் 3யோட ட்ரெய்லர்லயும் நைஃப் அண்ட் கீஸ் அப்படின்னு ஒரு நியூ கேம், அந்த வால்ல இல்லாத நம்ம ப்ரிடிக்ட் பண்ணாத கேமை தான் காமிச்சிருப்பாங்க. மேபி டைரக்டர் வந்துட்டு போன சீசன்லேயே எல்லாம் ஈஸ்டர் எக்ஸை கண்டுபிடிச்சிட்டாங்க, இந்த டைம் அதே மாதிரி பண்ண வேணாம் அப்படின்னு மாத்தி ஸ்டாரோ என்னமோ. யோசிச்சு பாருங்க, சீசன் 3ல நம்ம ப்ரிடிக்ட் பண்ண எந்த கேம்ஸுமே வராம நியூ கேம்ஸை வச்சிருந்தா எப்படி இருக்கும்?